ஏதோ லேசா ஒரு வெள்ளை முடி எட்டி பார்த்தது. இப்போ பார்த்தோன்னா உடம்பு ஃபுல்லாக வெள்ளை முடியா இருக்கு. சரி அதுதான் ஒன்றுன்னு பார்த்தா கண்ணு லேசா மங்களா தெரிஞ்சேன்னு ஹாஸ்பிட்டல் போனால் கண்ணாடி போட்டு தான் ஆகணுங்க. சரி அதுதான் ஓகே. பேண்ட் சட்டா ஜீன்ஸ் பேண்ட்டுன்னு போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். செத்த கிளிக்கு கூண்டு எதுக்குன்னு இப்போ அதுவும் போடுறதில்லை. பாரு நானா என் காதில் பூவை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி படத்தை தின்னுக்கிட்டு ஓடிட்டு இருக்கேன்.